ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வைப்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்னமோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச டாபிக் தான். பட் சின்னதாக ஒரு ரிமைண்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம டாபிக் உள்ள போகலாம். முன்னாடிலாம் எந்த ஒரு பொருளை நம்ம காசு கொடுத்து வாங்கினோமோ அதெல்லாம் இப்போ இலவசமாக கிடைக்குது. எதெல்லாம் இலவசமாக கிடைச்சதோ அதை காசு கொடுத்து வாங்குகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் இதில் ஒரு விஷயம் பாருங்கள், நமக்கு இலவசமாக கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே நமக்கு உயிர் வாழ்கிறதுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் இல்லை. உதாரணத்துக்கு, நம்ம பூமியிலிருந்து எடுக்கிற தண்ணியை நாமளே காசு கொடுத்து தான் வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னும் வேதனை தரக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம இந்தியாவோட தலைநகர் டெல்லியில் நாம் சுவாசிக்கிற காற்றை கூட காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? மனிதர்களாகிய நாம தான். கடைசி ஒரு 4-5 மாதமாக கொரோனாவால் இறந்து போனவங்க மட்டும் இதுவரை 7 லட்சம் பேர். ஆனால் தினசரி நம்ம பயன்படுத்துகிற வாகனங்கள்லேருந்து வர புகையினாலையும் தொழிற்சாலைகள்லேருந்து வர கழிவுகள்னாலையும் சுற்றுப்புறச்சூழல் பாதிக்கப்பட்டு நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வருஷம் கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் இறக்குறாங்கன்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி கொரோனாவால் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக லாக்டவுனில் இருந்தப்போ காற்று மாசுபடுதல் ஒரு 4-5 நாள்லையே 40% 50% வரை குறைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதன் காரணமாக நமக்கு பெய்ய வேண்டிய கோடை மழையும் கடைசி ஒரு 4-5 வருஷம் இல்லாத மாதிரி நல்லாவே பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஓசோன் லேயரில் இருக்கிற ஹோல்ஸ் கூட க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு யூரோப்பியன் யூனியனோட ஆராய்ச்சி கழகம் ஒன்று சொல்லுது. இதுக்கு இந்த லாக்டவுன் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இது மூலியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எவ்வளவு தான் தொழில்நுட்பங்களும் தொழிற்சாலைகளும் வளர்ச்சி அடைஞ்சாலும் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு அத்தியாவசியமான இயற்கையை பாதுகாக்கிறது நம்ம கடமை இல்லையா? மரங்கள்னால காற்று மாசுபடுதல் கம்மியாகும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால் நம்மளால் முடிஞ்ச வரை மரங்களையும் செடிகளையும் நட்டு இருக்கிற இயற்கை வளத்தை பாதுகாத்து நம்ம அனுபவித்த இயற்கை வளத்தை நம்மளோட வருங்கால சந்ததியினரும் அனுபவிக்கிறதுக்கு செயலில் ஈடுபடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் ஃப்ரம் டிகே. பாய். தேங்க்யூ.